செவ்வாயோட நட்சத்திரம் போகக்கூடிய காலகட்டங்கள் 2 வருஷமோ, ராகுவோட நட்சத்திரம் போகக்கூடிய காலகட்டங்கள் உதாரணத்திற்கு ஒரு 4 வருஷமோ ரொம்ப ரொம்ப அமைதியா இருக்கணும். நீங்க இப்பயும் சொல்றேன், இந்த இடத்துல நீங்க அமைதியா இருந்தா மட்டும் தான் உங்க வாழ்க்கையில ஜெயிக்க முடியும். இல்ல நான் புத்திசாலின்னு நீங்க நினைச்சீங்கன்னா, கண்டிப்பா அந்த கிரகங்கள் நம்மள ரொம்ப பாதிப்ப ஏற்படுத்தும். ரொம்ப பொறுமையா இருக்கணும், அமைதியா இருக்கணும். ஏன்னா, ஒரு ஒரு கிரக சேர்க்கைகளுக்கு இவ்வளோ முக்கியத்துவம் குடுக்கணுமா அப்படின்னா, இந்த கிரக சேர்க்கைகளுக்கு ஒரு சில கிரக சேர்க்கைகள் முக்கியத்துவம் குடுக்கணும். அது என்ன அப்படின்னா, இந்த மாரி நட்சத்திரங்கள் வரும்போது, உதாரணமா இப்ப மேஷ லக்னம் 8ல செவ்வாய் ராகு இருக்கு. அது வந்து நமக்கு வந்து பெரிய பாதிப்ப குடுக்குமா? குடுக்காது. ரிஷப லக்னம் இருக்கு. ரிஷப லக்னத்துல 8ல செவ்வாய் ராகு இருக்கா? கண்டிப்பா பாதிப்ப குடுக்குமா? பாதிப்ப குடுக்கும். அடுத்து மிதுன லக்னத்து செட்ல செவ்வாய் ராகு கண்டிப்பா பெரிய பாதிப்ப குடுக்கும். ரொம்ப ரொம்ப கவனமா இருக்கணும். ஏன் அப்படின்னா, ஒரு எக்ஸ்ட்ரீமான நிலைமைய குடுக்கும் இது. இது வந்து இருக்கவே கூடாது. இது மிதுன லக்னத்து 8ல செவ்வாய் ராகு. இதே கடக லக்கணம் 8ல செவ்வாய் ராகு இருக்கு. ஒண்ணும் பெரிய பாதிப்பு குடுக்காது. கன்னி லக்கணம் 8ல செவ்வாய் ராகு கண்டிப்பா ஒரு 2 வருஷ காலம் பெரிய போராட்டத்த குடுக்கும். 2 வருஷம் கோர்ட்டு கேஸ், வம்பு வழக்குன்னு அலைய விடும். அதே துலாம்ல செவ்வாய் ராகு இருக்கு. கண்டிப்பா பிரச்சனைகள குடுக்குமா? கண்டிப்பா 8ல செவ்வாய் ராகு இருந்துச்சுன்னா, கண்டிப்பா பாதிப்பு குடுக்கும். விருச்சிக லக்கணம் 8ல செவ்வாய் ராகு இருக்கு. ஒண்ணும் பயப்பட வேண்டியதில்ல. தனுசு லக்கணம் 8ல செவ்வாய் ராகு இருக்கு. பயப்பட வேண்டியதில்ல. மகர லக்னம், ஏழ்பி லக்கணம் 8ல செவ்வாய் ராகு இருக்கு. 2 வருஷ காலம் பாதிப்பு இருக்கும். அதேமாரி கும்ப லக்கணமா வரும்போது 8ல செவ்வாய் ராகு இருந்துச்சுன்னா, கண்டிப்பா கோர்ட்டு, கேஸு, வம்பு வழக்கு கண்டிப்பா பாதிப்ப ஏற்படுத்துமா? ஏற்படுத்தும். மீன லக்கணம் 8ல செவ்வாய் ராகு இருக்கு. பயப்பட வேண்டாம். அப்ப மிதுன லக்கணமோ, இல்ல துலா லக்கணமோ, இல்ல கும்ப லக்கணம் இந்த ஏழ்பி லக்கணம் போகும்போது செவ்வாய் ராகு எங்க இருந்தாலும் பாதிப்பை குடுக்குமா? பாதிப்பை குடுக்கும். ரொம்ப கவனமா இருங்க.